ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். கடந்த 10 நாளாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு திருப்பரங்குன்றம் சுற்றி தான் நிறையா வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் திருப்பரங்குன்றம் ரயில்வே ஸ்டேஷனோட ஃப்ரண்ட் சைடு நான் வரல. ரயில்வே ஸ்டேஷனோட பேக் டோர்ஸ் பக்கம் நம்ம ட்ராக்லாம் வீடியோ எடுத்தோம். அதுக்கப்புறம் சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் அப்போ சேம் அதே மாதிரி ட்ராக் கிட்ட வீடியோ எடுத்தோம். பட் ரயில்வே ஸ்டேஷனோட ஃப்ரண்ட் சைடு வரவே இல்லை. ரீசெண்டாக அந்த பக்கம் ரொம்ப நாள் ஆகுது. ரயில்வே ஸ்டேஷனோட ஃப்ரண்ட் சைடு ரொம்ப நாள் ஆகுது. எதேர்ச்சியாக அன்றைக்கி திருமங்கலம் போகிறதுக்காக திருப்பரங்குன்றம் பாலத்தை க்ராஸ் பண்ணி போகும்போது தான் திருப்பரங்குன்றம் ரயில்வே ஸ்டேஷன் போகிற பாத்து அழகாக ஃபேவரபுளாக ஸ்டோன்ஸ் பதிச்சிருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. சரி, போய் பார்க்கலான்னு தான் எதேர்ச்சியாக இங்கே வரேன். இப்போது ரயில்வே ஸ்டேஷனோட பேக் சைடில், அதாவது ட்ராக் பக்கம் இருந்து பார்க்கும்போதே ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு, உள்ளே பிளாட்ஃபார்ம் ஒர்க்லாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு அசியூம் பண்ண முடிஞ்சிச்சு. பட் இங்கே அந்த எலிவேஷன் பார்த்தீங்கன்னா சீரியஸாக பிரமிச்சிருவீங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. முன்னாடி ஸ்டேஷன் ரொம்ப சின்னதாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல நீளமாக கட்டி விட்ருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஆக்சஸ் ஒன்று ஸ்டேர்கேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்லோப்பும் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புள் வர்றதுக்காக ஸ்லோப்பும் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நான் வேறு எந்த ஸ்டேஷன்லேயும் பார்த்ததில்ல, ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்ட்ரக்சர் பழைய திருப்பரங்குன்றம் ரயில்வே ஸ்டேஷனோட ஃப்ரண்ட் எலிவேஷன்னு. உள்ளே நுழைஞ்சிட்டிங்கனாவே பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் இருக்கும். ரொம்ப சின்ன ஒரு ஸ்ட்ரக்சர் தான் அந்த பழைய ஸ்டேஷன். அது ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போல கூட இருக்காது. ரொம்ப ஒரு சாதாரண ஒரு இதாக தான் இருக்கும். இப்போ கட்டியிருக்கிறது உண்மையிலேயே நல்ல பிரமாண்டமாக இருக்குது. பேர் சொல்லிக்கிற மாதிரி இருக்குது. ஹார்ட்லி ஒரு 100 ஃபீட் தூரத்தில் தான் பார்த்தீங்கன்னா 2000 வருஷம் தாண்டின சமணரோட மானுமெண்ட்ஸ் இருக்குது. திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் மலைக்கு மேலேயும் கோவில் இருக்குது. ப்ளஸ் 1000 வருஷம் பழைய ஒரு தர்கா இருக்குது, முஸ்லீம்ஸோட தர்கா இருக்குது. ஸோ அவ்வளோ ஒரு ஹிஸ்டாரிக்கல் வேல்யூ உள்ள இந்த ஊருக்கு ரொம்ப லேட்டு இப்படி ஒரு ஸ்டேஷன் கட்டி கொண்டுறது.